ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் மக்கள் அனைவருக்கும் பிரியமான பிரியாவின் தமிழ் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நமக்கு ஒரு கால் வருது அப்படின்னா நம்ம வந்து ஆடியோ சாங் வச்சுருப்போம். பட் அவங்களோட ஃபோட்டோஸ் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருப்போம் இது வரைக்கும். பட் இப்போ நான் சொல்கிற ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் அதுவும் வீடியோவோட வைக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப்பை நீங்கள் டைரெக்டாக ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அது மூலிமா டைரெக்டாக ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆப் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோடனே கெட் ஸ்டார்ட். உங்களுக்கு ஃபோன் பர்மிஷன் எனேபிள் கேட்கு, அதை எனேபிள். அடுத்து ஃபோட்டோஸ் மீடியாஸ் எல்லாமே அலோவ் பண்ணோடனே உங்களுக்கு உங்களோட நம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, லோடிங் ஆகிட்டுருக்கு. நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணோடனே கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். ஓகே, லோட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு ஆப் வந்து உங்களோட ஆப்போட செட்டிங்ஸ் இப்படி தான் இருக்கும். இதில் மேலே 4 லைன் இருக்குது பாருங்கள், அதை ஓகே கொடுத்துங்க. ஓகே கொடுத்துட்டு வீடியோ ரிங்டோன் அதை நீங்கள் ஓகே கொடுத்துக்குங்க. ஓகே கொடுத்துட்டு எடிட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸு அண்ட் வீடியோஸ் எல்லாமே இதில் வரும். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே வந்துருச்சு. இப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன ஃபோட்டோஸ் வைக்கணுமா இல்லை வீடியோ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, ஒரு வீடியோ ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று செலக்ட் பண்ணுறேன். ஓகே, நான் செலக்ட் பண்ணிட்டேன். சேவ் கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இன்னொரு நம்பர்லேருந்து நான் கால் பண்ணுறேன். இப்போ நான் சேவ் பண்ண அந்த சாங்ஸ் தான் வரும் பாருங்கள். உங்களுக்கு யார் கால் பண்ணாலும் நீங்கள் என்ன சாங்ஸ் வைக்கிறீங்களோ, என்ன வீடியோவோட சாங்ஸ் வைக்கிறீங்களோ அந்த சாங்ஸ் வர மாதிரி செட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களோட கான்டாக்டில் நம்பர் சேவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சாங்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நம்பருக்கு வந்து ஆல்ரெடி செலக்ட் ஆகி தான் இருக்கும். பட்டு ஒரு சில நம்பருக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து இந்த சாங்ஸ் ஆல்ரெடி செலக்ட் பண்ண சாங்ஸ் எனக்கு வேண்டாம், நான் வந்து புதுசாக நம்பருக்கு செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வருங்க. டேரெக்டாக வந்து ஒவ்வொரு நம்பருக்கும் பக்கத்தில் அந்த கேமரா இருக்குது பாருங்கள். கேமரா ஓப்பன் பண்ணிங்கன்னா அதே சேம் தான். எடிட்டிங்கில் உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன சாங்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து செலக்ட் பண்ணி சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் யாரோட நம்பருக்கு யார் என்ன பாட்டு வச்சுருக்கீங்களோ அந்த தான் வர மாதிரி இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆல்ரெடி வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்க கிட்டத்தட்ட எல்லா நம்பருக்கும் வந்து கொஞ்சம் ஒரு சில சாங்ஸ் வந்து அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த ஆப் ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு எந்த மாதிரி வருது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நான் எந்த மாதிரி டெக் வீடியோ போடணும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.